दीनबन्धो जगत्पते रूपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। மாதாஜி அந்த 8 மஞ்சரிகளா மாதாஜி இது பின்னாடி? நானும் பாக்குறேன், ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன். இல்ல ஸ்பெசிபிக்கா அந்த கணக்கா நானும் நோட்டீஸ் பண்ணல. 2 2 3 4 அப்படிதான் கரெக்டா 8 இருக்காங்கல்ல, அப்படிதான் இருக்கணும். 8 பேர் இருக்க மாதிரி இருக்கு. இன்னும் இருக்காங்களா என்னன்னு தெரியல. எண்ணம் கரெக்டா? ஆமா கரெக்ட் 8. இந்த சைடு 8 கரெக்ட். வெரி இல்லையே பட் ஆமா சார், 2 சைடு 4 ராதாவை சேர்க்காம மாதாஜி, ராதா ராணிய சேர்க்காம 8 பேர் இருக்காங்க. கரெக்ட், பர்ஃபெக்ட் அப்சர்வேஷன். லெஃப்ட் 8 4 இங்க 4 ராதாராணி சேர்க்காம கரெக்ட். ஆமா. एक दिन निज लोका एकत्र करिला तासा पारागे सभावृतान काहीना. हरे कृष्ण. एक दिन निज लोका एकत्र करिला तासा पारागे सभावृतान काहीला. Translation. Thus one day the early Brahmana called for a meeting of all his relatives and friends, and before them all he narrated what had taken place in front of Gopala. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு எல்டர்லி வயசான பிராமணர் வந்து அவரை கூப்பிட்டுட்டு எல்லா ரிலேட்டிவ்ஸ் என்ன இந்த கதை என்னன்னு சொல்லுங்க முதல்ல, நம்ம பேசுறதுக்கு முன்னாடி. எங்க ஞாபகமாவது இருக்கா நம்ம படிச்சது? ஒரு பிராமணர் வந்து ரொம்ப வயசானவர் மாதாஜி. அவருக்கு ஒரு சின்ன இளைஞர், பிரம்மச்சாரி இளைஞர் வந்து அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்றாரு மாதாஜி. அப்புறம் அந்த ஹெல்ப்பால மயங்கி அவர் வந்து உனக்கு என்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. அப்புறம் அங்க வீட்டுக்கு அல்ல மாதாஜி, அந்த அவங்க சொல்றதே வந்து அந்த சாட்சி அந்த கோபாலரை வந்து சாட்சியா சொல்றாரு. சொல்லுவாங்க மாதாஜி. சாட்சியா இருக்காரு, நீங்க மாற மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இல்ல சாட்சியா தான் சொல்லுவாரு மாதாஜி. ஆமா, அது வரைக்கும் தான் படிச்சிருக்கோம் மாதாஜி. ஆமா, அதுதான் சாட்சி கோபால். அந்த தம்பி வந்து ஒத்துக்கிறது இல்ல, நான் ஒரு சாதாரண ஆளு, நீங்க சொல்றது ரொம்ப அதிகமா இருக்கு, எனக்கு தேவையில்லை இது அப்படின்ற மாதிரி அவர் ஒப்புதல் கொடுக்கறது இல்லை ஆரம்பத்தில். அந்த இளைஞர் பிராமணரும் எவ்வளவோ சொல்லுவாரு மாதாஜி, நீங்க வீட்டுல கேட்காம வந்து நீங்களா சொல்றீங்க உங்க மகளை எனக்கு மனம் முடிக்கிறேன்ட்டு. இல்ல பகவான் இருக்காரு, நான் சொன்னா வீட்டுல எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவார் மாதாஜி. பெரியவர் சொல்லுவார் வந்து எனக்கு கோபால் முன்னாடி நீங்க வந்து இது சத்தியம் பண்ணுங்க சொல்றப்போ கோபால வந்து சாட்சியா வச்சு சொல்வார் மாதாஜி, என் பெண்ணை வந்து இவரு கொடுப்பேன் அப்படின்ட்டு. நான் வீட்டுக்கு போனா அது வந்து இவருக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க பிள்ளைகள்லாம். அப்ப வந்து இந்த இளைஞர் வந்து நம்ம 37 எல்லாம் படிச்சாச்சா? இல்ல மாதாஜி, இப்பதான் படிக்கிறோம்.
37 5ல் 37 எல்லாம். இப்பதான் அதுதான் படிக்கணும் மாதாஜி, அதுதான் படிச்சோம் இப்ப. சரி சரி சரி. இப்ப என்னன்னா நானும் அதான் குறிச்சு வச்சேன், அதுக்கு தான் கேட்டேன். 37 தான் இப்ப படிக்கிறோம். சரி சரி சரி. கதை தானே கேக்குறீங்க மாதாஜி, சாட்சிக்கு. அதனால அது ஆன அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, அப்புறம் வந்து அவரை வந்து இளைஞர் வந்து சொல்லுவா கேட்பாரா, அப்ப எங்க வீட்டுல வந்து ஒன்றும் ஒத்துக்கல, என்னால இப்படி கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே நீங்க கோபால் முன்னாடி தானே எனக்கு ப்ராமிஸ் பண்ணீங்க, வாங்க கோயிலுக்கு அப்படின்னு கூட்டிட்டு போய் அங்கே வந்து கோபால் கிட்ட சொல்வாரு, உங்க முன்னாடிதான் இந்த புதிய பிராமணர் வந்து எனக்கு வந்து தன் மகளை மனம் முடிக்கிறதாக சொன்னாரு, இப்ப வேற மாதிரி சொல்றாரு, நீங்க தான் வந்து எனக்கு சாட்சி சொல்லணும் அப்படின்னு கோபால அந்த கூப்பிட்டு. கதையை பிடிக்காதீங்க, இது வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன். தேங்க்யூ. நடந்தது வரைக்கும் சொல்லுங்க மாதாஜி. சோ அதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவர் கூப்பிடுறாரு. ஏன்னா ஒரே டைம் சொல்லிடலாம், எதுக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து, சோ இப்ப வந்து அதுதான் நடந்துச்சு. அதனால வந்து இப்ப வந்து ஒரே டைம் எல்லா சொந்தக்காரங்களை கூப்பிட்டுட்டு அவர் வந்து அந்த கதையை சொல்ல போறாரு, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு, என்ன ஆச்சு. இதான் மத்தாஜி, இது So வரைக்கும் தான் படிச்சோம் மத்தாஜி. शुनी सभा गोष्टी तारा करे हाहाकारे, आयचे बात मुके तुम्ही ना आणि बे आरे. हरे कृष्णा. सुनी सब गोष्टीदारे करे हाहाकारा, ऐसे बात मुके तुम्ही ना आनी बे आरा. முதிய பிராமணரின் கதையினை கேட்டு அவரது குடும்பத்தை சார்ந்தவர்கள் தங்களது மனக்கசப்பினை வெளிப்படுத்தினர். இது போன்ற கோரிக்கையினை மீண்டும் முன்வைக்க வேண்டாம் என்று அவர்கள் அனைவரும் அவரை வேண்டிக் கொண்டனர். அவர் சொன்னது உங்களுக்கு பிடிக்கலையா மத்தாஜி? பிடிக்கல, மறுபடியும் இதை பத்தி பேசவே பேசாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்ப என்ன சொல்லுவோம், அப்புறமா பேசலாம் அப்படின்னு இல்லையா. எப்படி மாதாஜி அந்த பையனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? முன்னாடியே வீட்டுல இருக்கு பையனை பத்தி தெரியாது மாதாஜி, ஆனா பையன் வந்து பார்த்தாலே ஏழன்னு தெரியும். ஹரே கிருஷ்ணா, அந்த வில்லேஜ்ல ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் யாருன்னு தெரியும், அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா நம்ம கூட என்ன சொல்லுவோம், போய் போய் அவனா அதை பத்தி பேசவே பேசாத விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்தா. அதனால எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நீ கேட்டுட்டு செம்ம டிசப்பாயின்மெண்ட், இப்படி கூட நீ போய் பண்ணுவியா, இப்போ ஏதாவது நீங்க ஆஹ் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்தா நம்ம என்ன நினைப்போம், வீட்டுல சொல்லாம மத்தாஜி வீட்டுல சொன்னா இவ்வளவு மோசமா பண்ணுவோமா அப்படின்னு. இப்ப நானே சொல்றேன், மாதாஜி உங்க எல்லார் பிஹாஃப்ல நான் வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்தேன், நாளைக்கு நீங்க பக்தி சாஸ்திரி எக்ஸாம் எழுத போறீங்க, மறுபடியும் எல்லா பேப்பரும் நீங்க சொல்லுங்க, என்ன மாதாஜி ஏன் மாதாஜி பத்தி தயவு செஞ்சு பேசவே பேசாதீங்க, எப்படி நாங்க எடுப்போம். ஏன்னா ஆச்சரியம், பியாண்ட் யுவர் இமேஜினேஷன், நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க இல்லையா. பக்தி வைபவ் ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிச்சிட்டாச்சு, நாளைக்கு டெஸ்ட் வச்சுக்கலாமா மாதாஜி அப்படி என்ன, கொஞ்சமாவது டைம் கொடுங்க மாதாஜி. ஏன்னா இவங்க சொன்னது வந்து அதை விட ஃபர்ஸ்ட், அதாவது இவர் வந்து நினைச்சே பார்க்கலாம் அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட பண்றாங்களே அப்படின்னு. சோ அந்த ஆச்சரியத்துல வந்து சொல்றாங்க. நம்ம கூட அதானே சொல்லுவோம், நம்ம மத்தவங்கன்னா சொல்லுவோம், நம்ம பொண்ணுக்கே வந்து ஒரு பையன் ஏழையா பார்த்தாங்க வீட்டுலன்னா நீங்க ஓகே பரவாயில்ல நல்லவன் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன். सुनी सभा गोष्टी तारा कार हार हा कार, आयचे बात मुके तुम्ही ना. 39 மத்தாஜி. இது படிச்சாச்சு. नीचे कन्या दिले कुला याई बेकस नासा, शुनी ना सकल लोका करीबे उपहासा. நீசே கன்யா தீலே கூலஜா இபே கநாஷா ஷூனியா சகல லோக கரிபே உபஹாசா. அவர்கள் அனைவரும் ஒருமனதாக ஒப்புக்கொண்டனர், நீங்கள் உங்களது மகளை தாழ்ந்த குடும்பத்திற்கு வழங்கினால் உங்களது உயர் குலம் அழிவடையும், இதை பற்றி கேள்விப்படும் மக்கள் உங்களை கேலி செய்து சிரிப்பர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவரை திட்டுறாங்க. மாதாஜி அந்த பையனும் பிராமண பையன் தானே மாதாஜி? அந்த பையனும் பிராமணர் மாதாஜி. உங்களுக்கு பொண்ணு இருக்காங்கல்ல, நீங்க வந்து பிராமணர் தானே. ஆமா. நீங்க உங்க பொண்ணை வந்து உங்க தகுதியை விட ரொம்ப லோ கிளாஸ் பிராமணருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? பண்ண மாட்டோம். சொல்லுங்களேன். பண்ண மாட்டோம் மாதாஜி. நல்ல பையனா நம்ம தான் சொல்லுவாங்க. ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு சில திறமை இருந்தா பண்ணுவாங்க.
சோ ஒரே ஒரே ரிலீஜன் இருந்தா பண்ணுவாங்களா? ஒரே ரிலீஜனும் தகுதி பார்த்து தானே பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப பணக்கார ஃபேமிலி, இவன் வந்து ரொம்ப கேவலமா பண்ணா நம்மளோட ஃபேமிலியே தகுதி இழந்துடும். அதனால நம்ம வந்து பண்ணக்கூடாது, எல்லாருமே நம்ம ஜோக் ஆயிடுவோம், அது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். विप्रवाहे तीर्थवाक्या के मनेहा कार्याणा ये आयुषा आमी दिव कन्या दाना கன்யாதானம். विप्रबले तीर्थ वाक्य केमेने करियाना जे जे आउ आमि दिव कन्यादानः. முதிய பிராமணர் கூறினார், யாத்திரையின் போது புனித ஸ்தலத்தில் வழங்கப்பட்ட சத்தியத்தினை என்னால் எவ்வாறு மீற முடியும்? என்ன நிகழ்ந்தாலும் சரி, நான் என் மகளை அவருக்கு நிச்சயமாக தானம் அளிப்பேன். நான் சொல்றாரு, இந்த மாதிரி நான் கன்னியாதானம் பண்ணிதான் ஆகணும். ஏன்னா இது வந்து அந்த தாம்ல பண்ண ப்ராமிஸ் இல்லை, நான் எப்படி பின்வாங்குவேன்? அப்படி பண்ணவே முடியாது. அதனால வந்து எனக்கு கண்டிப்பா வந்து நான் வந்து கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்றாரு. இப்ப என்ன ஆகுதுன்னு. ஹரே கிருஷ்ணா. नाथी लोक काहे मोरा तोमा के छदीबा स्त्री पुत्र काहे विषा कैया मरीबा. ஞாதி லோக கஹே மோரா தோமை கே சாடிபா ஸ்ரீ புத்திர கஹே விஷகா இயமழிபா. உறவினர்கள் ஒன்றுபட்ட குரலில் கூறினர், நீங்கள் உங்கள் மகளை அந்த இளைஞனுக்கு வழங்கினால் நாங்கள் உங்களுடனான எல்லா தொடர்புகளையும் கைவிட்டு விடுவோம். உண்மையில் அவரது மனைவியும் மகன்களும் கன்யாதானம் நிகழ்ந்தால் நாங்கள் விஷம் குடித்து மடிந்து விடுவோம் என்று அறிவித்தனர். ஐயோ பாவம் அது. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஃபேமிலி வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுவோம், நாங்க வந்து உட போறதே இல்ல, நாங்க வந்து டோட்டலா வந்து விஷயம் கொடுத்து இனிமே நாங்க பேசிக்கலி ஃபேமிலி வந்து ரெலிங்க்விஷ் பண்ணிடுவேன்றாங்க. மத்தவங்க சொல்றாங்க நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப வந்து அவர் ரொம்ப இக்கட்டான ஒரு சிச்சுவேஷன்ல இருக்காரு. பாவம். அதான் எப்பவுமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் காட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா இல்லையா? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. பிரேக் ஆகி வருது. கஷ்டமா இருக்கு மாதாஜி, ஆனா கொஞ்சம் வாய்ஸ் கம்மியா இருக்கு மாதாஜி. பிரேக் ஆகி வருது. பிரேக் ஆகி கேக்குது. அதனால வந்து ஹரே கிருஷ்ணா. அதனால வந்து சொந்தக்காரங்க எல்லாம் சொல்றாங்க நான் விட்டு போயிடுவேன், மனைவி சொல்றா இந்த மாதிரி சான்ஸே இல்ல பாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ ரெண்டுமே பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட். நீங்க 42. विप्र बाले साक्षी बोला ना करी पे कन्याया जीत कन्या लाभे मोरा याता धर्म हया. विप्रबले साक्षी बोलाया करी बेकन्याया जीदी कन्या लपे मोरा व्यर्थ தர்மகயா. முதிய பிராமணர் கூறினார், நான் என் மகளை இளம் பிராமணருக்கு வழங்காவிடில் அவர் ஸ்ரீ கோபாலரை சாட்சியாக அழைப்பார். அதன் மூலமாக அவர் பலவந்தமாக என் மகளை எடுத்து செல்வார். அந்த நேரத்தில் எனது அறநெறிகள் அனைத்தும் அர்த்தமற்றவை ஆகிவிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் சொல்றாரு, என் பொண்ணை இப்ப குடுக்கலன்னா அவர் வந்து கோபாலரையே சாட்சியா கூப்பிடுவாரு. அப்ப வந்து கண்டிப்பா வந்து என் பொண்ணை வந்து கம்பல்சரியா கூட்டிட்டு போறாங்க. அப்ப என்ன ஆகும்னா நான் வந்து இது வரைக்கும் நான் பண்ண பக்தி என்னோட பேச்சு எல்லாமே வேஸ்ட். சோ என்ன சொல்றாங்கன்னா கடைசியில எப்படி இருந்தாலும் அவனுக்கு கல்யாணம் தான் ஆகப்போகுது, இப்போ உன்னால வந்து என் பேரும் கெடும், எதுக்கு இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. पुत्र बाले प्रतिमा साक्षी से दूर देशे के तुम्हारा साक्षी दीवा चिंता कर किशे. पुत्र बले प्रतिमा साक्षी हे सेह दूर देशे
கேதமார சாட்சி திபே சிந்தாகர கிசே. அவரது மகன் பதிலளித்தான், விக்கிரகம் சாட்சியாக இருக்கலாம், ஆனால் ஒரு தூரமான நாட்டில் உள்ளார். அவர் எவ்வாறு உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்வதற்கு வர முடியும்? நீங்கள் ஏன் இது குறித்து இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து யார் சொல்றாங்கன்னா, அந்த பையன், அவரோட பையன். அவன் பையன் சொல்ற அந்த மாதிரி விக்கிரகம் எப்படியாவது சாட்சி வருமா அப்படின்னு. இதுல இருந்து என்ன தெரியுது நம்மளுக்கு? ஒரு மனிதனின் அவநம்பிக்கை தெரியுது. அவன் பிராமணர் குடும்பத்துல இருந்தா கூட விக்கிரகம் எங்கேயோ இருக்கு, அது வருமா? அப்ப வந்து ஆண்டவன் வந்து நம்ம பக்கத்துலயே இருந்தாதான் குற்றம்னா, ஆண்டவன் எவ்வளவு தூரமா இருந்தாலும் டிராவல் பண்ணுவார் இல்லையா? சோ அததான் சொல்றாரு. இந்த மாதிரி அவர் இங்க வந்த சாட்சி உங்களுக்கு சொல்ல போறாங்க, நீங்க ஏன் வரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பையன் சொல்றான். இவங்களதான் துஜ பந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா துஜானா ரிலேட்டிவ் அப்படி இருக்கிறான், ஆனா ஆக்சுவலா அவன் வந்து நிஜமான பந்து இல்ல. நாஹி கஹி நா காஹியோ ஏ மித்யா வச்சனா சபே கை பா மோரா கிச்சு நாஹி கஸ்மரணா. Nagi kagi na kagi yo mitya vachana sabha kagi bimora kichu nagi kasmarana. Translation. You do not have to flatly deny that you spoke such a thing. There is need to make a false statement. Simply say that you do not remember what you said. Hare Krishna Mataji. சூப்பர் ஸ்ட்ராட்டஜி. இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லி நீ சொல்ல வேணாம், அதுதானே தப்பு போய். அதுக்கு வந்து நீ சும்மா வந்து எனக்கு உங்ககிட்ட என்ன சொன்னனோ எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பையன் ஹெல்ப் பண்றான். உங்களுக்கு பிரச்சனை என்ன? ஐயோ நம்ம மாட்டிப்போமேன்னு. நீங்க எதுக்கு அதை பத்தி வரி பண்ணிக்கிறீங்க? நீங்க சும்மா எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொன்னா பிரச்சனை சால்வ் இல்லையா? சோ அதனால கம்முன்னு ஞாபகம் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி வந்து சொல்லி தர்றாங்க பாருங்க. என்ன மாதிரி அவர் சொல்றாரு ஐடியா மாதிரி. ஹரே கிருஷ்ணா. তুমি আদি কাহামি কিছু আনা জানি তবে আমি ন্যায়কারী ব্রাহ্মণের যিনি। তুমি জাতি কহে আমি কিছুই না জানি, தபே அமி நியாயகரி பிராமணரே ஜினி. எனக்கு நினைவில்லை என்று மட்டும் நீங்கள் கூறினால் நான் மற்றவற்றை பார்த்து கொள்கிறேன். அந்த இளம் பிராமணரை வாதத்தின் மூலமாக நான் தோற்கடித்து விடுவேன். பொருளுரை: மூத்த பிராமணரின் மகன் ஒரு நாஸ்திகனாகவும் ரகுநாத ஸ்மிருதியினை பின்பற்றுபவனாகவும் இருந்தான். அவன் காசு பணத்தை கையாளுவதில் மிகுந்த திறமைசாலியாக இருந்த போதிலும் உண்மையில் அவன் ஒரு முதல் தர முட்டாள். அதனாலேயே விக்கிரகத்தின் ஆன்மீக நிலையினை அவன் நம்பவில்லை. பரமபுருஷ பகவானின் மீது கூட அவனுக்கு எந்த நம்பிக்கையும் இருக்கவில்லை. எனவே சிலையை வழிபடுபவர்களைப் போல அவன் பகவானின் ரூபத்தினை கல் அல்லது மரத்தினால் செய்யப்பட்ட ஒன்றாக கருதினான். இதனால் அவன் தனது தந்தையிடம் கல்லினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தினால் பேச இயலாது என உறுதியளித்தான். அது மட்டுமன்றி விக்கிரகம் வெகு தொலைவில் அமைந்துள்ளதால் சாட்சி அளிப்பதற்காக வர இயலாது என்றும் தனது தந்தையிடம் அவன் உறுதியளித்தான். சுருக்கமாக கூறினால் அவன் பின்வருமாறு எடுத்துரைத்தான்: கவலைப்பட வேண்டாம், நீங்கள் நேரடியாக பொய் கூற வேண்டாம். ஆனால் யுதிஷ்ட மகாராஜர் துரோணாச்சாரியரிடம் அஸ்வத்தாமா கத இதி கஜக என்று கூறியதைப் போல தந்திரமாக பேச வேண்டும். அதன்படி உங்களுக்கு எதுவும் நினைவில்லை என்றும் இளம் பிராமணருக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை முற்றிலும் மறந்துவிட்டதாகவும் கூறினால் போதும். நீங்கள் இந்த பின்னணியை அமைத்து கொடுத்தால் நான் தந்திரமாக பேசி வாதம் செய்து அவனை எவ்வாறு தோற்கடிப்பது என்பதை அறிவேன். அதன் மூலமாக மகளை அவனுக்கு கொடுப்பதிலிருந்து உங்களை காப்பாற்றுவேன். இவ்விதமாக தமது உயர்குலம் பாதுகாக்கப்படும். நீங்கள் இதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வந்து கண்டிப்பா வந்து வருவேன். எதுக்கு வருவேன்னா நான் பாக்குறதுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப எதுக்கு இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ரொம்ப ரொம்ப ஓகே. இதுல இருந்து என்ன உங்களுக்கு தெரிய வருது?
பொய் சொன்னா பகவானுக்கு ஒன்றும் தெரியாது, அவர் கல்லு மரம், அவர் வரமாட்டாரு அப்படின்னு அவன் நினைக்கிறான் மாதாஜி அந்த பையன். அந்த கடவுள் பக்தியே இல்ல அவனுக்கு. அவருக்கு அப்பா மாதிரி நம்பிக்கை இல்லை. விக்கிரகத்தால பேச முடியாதுன்னு நினைக்கிறான், கடவுளால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறான் மாதாஜி. புத்தி மந்த பாக்யா அப்படின்னு சொல்ற மாதிரி எவ்வளவு மந்த புத்தி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. சோ ஏன் உங்களுக்கு இதை நான் சொல்றேன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டவன் வந்து நம்பிக்கை இருக்கணும், ரைட்? சி வார்த்தை கீப் அப் பண்ணுமோ இல்லையோ வேற சொல்லிருக்கலாம். ஆமா நாங்க வாக்கு கொடுத்தோம் எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு கூட சொல்லிருக்கலாம். அதை விட்டு நீ மறந்துட்டேன்னு சொல்லு அன்றது ஒன்றும் இல்லாம அவனோட புத்திசாலித்தனத்தை இதுதான் ஞானி மாதிரி பேசுறான்றான், ரைட்? மாயையா பிரகிருத ஞானின்னு சொல்றதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள், புரியுதா? ஏன்னா அங்க வந்து துரோணாச்சாரியாவோட மகன் அஸ்வத்தாமா ஹதா இத கஜஹ அப்படின்னு யுதிஷ்டர் சொன்னது வந்து யாரு சொல்றாரு அவர் அப்படி? கிருஷ்ணர் சொல்றாரு. கிருஷ்ணர் தான் சொல்ல கிருஷ்ணர் சொல்றாரு. சபை புருஷா யதோ பக்த அதோக்ஷஜா ஹேதுகி அப்ரதியதா யதாத்மா சுப்ரசிததி. பரோதர்மம் வந்து கிருஷ்ணரே கேட்கறது. அவர் சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? சோ அங்க வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, சோ யுதிஷ்டர் ஃபாலோ பண்ணணும். இங்க இந்த பையன் சொல்றது அப்பா ஃபாலோ பண்ணணும்ன்றது ரூல் இல்ல, இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுது, சரிங்களா? ஆனா அவன் வந்து இப்படி எல்லாம் ஆர்கியூ பண்றான். இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங். ஏன் நம்ம வந்து மாயாவாதிகளோ இல்ல தந்திரவாதிகள் கிட்ட பேசக்கூடாது? அவனுக்கு தன் மேல ரொம்ப ஒரு கான்பிடென்ட் வேற இருக்கு மாதாஜி. கான்பிடன்ஸ் இருக்கு. நான் வாதத்தால ஜெயிச்சிருவேன்னு பெருமை அடிச்சுக்கிறேன். ரகுநாத ஸ்மிருதினா என்ன மாதாஜி? எனக்கு கூட அது தெரியல. அது அந்த ரகுநாத ஸ்மிருதி என்றது வந்து ஸ்மிருதி உபநயனம் இல்ல, உபநிஷத் வந்து ஒரு பரம்பரையில கேட்பாங்க இல்லையா? சோ ரகுநாத ஸ்மிருதி என்றது ஒரு அதாவது ரகுநாதன் ராமர் மாதாஜி. ரகுநாத ஸ்மிருதி என்றது வந்து அந்த பரம்பரையில ஃபாலோ பண்ற ஒண்ணு. சோ அந்த ஏன்னா ராமரது வந்து ராமானுஜ சம்பிரதாயம் அது இல்ல. சோ ரகுநாத ஸ்மிருதி என்றது அதை ஃபாலோ பண்றவர், ஆனா அவர் நம்பிக்கை இல்லை அப்படின்னு. இது ஒன்றும் இல்லாம இவங்க வந்து ஜென்ரலி ஆர்குமெண்ட்ல அவன் சொல்றது கரெக்ட் தான், அவன் ரொம்ப கான்பிடென்ட், அவங்ககிட்ட நம்ம கூட ஜெயிக்க முடியாது. சோ நம்மளும் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதோட வந்து நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம், டைம் ஆயிடுச்சு. ஓகே, வாஞ்ச கல்பதோஷ கிருபா சிந்துவ்யைவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव विजय श्रीदा प्रभुपाद की जय. जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. थैंक यू सो मच. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. மாதாஜி.